நம்ம மதுரை ரிக்காபில இந்த தீபாவளிக்கு ஸ்பெஷலாக 350 ரூபாய்க்கு ஒரு ராயல் பிரியாணி பாக்ஸ் லான்ச் பண்ணியிருக்காங்க. இதில் என்னென்ன வருதுன்னு பார்த்தீங்கன்னா, சீரக சம்பா சிக்கன் பிரியாணி முட்டையோட ஒரு தந்தூரி பீஸ் 2 குலோப் ஜாமுன் சேர்த்து வெறும் 350 ரூபாய்க்கு தான் தராங்க. அது மட்டும் இல்லை, இங்கே நீங்கள் எந்த பிரியாணி வாங்கினாலும் 250 ரூபா மதிப்பில் கூப்பன் தராங்க. நீங்கள் நெக்ஸ்ட் டைம் இந்த ரெஸ்டாரண்ட்லேருந்து வாங்கும்போது இதை கழிச்சிக்கலாம், ரிடீம் பண்ணி. வெறும் 350 ரூபாய்க்கு ஒரு ஆள் தாராளமாக சாப்பிட்ற சீரக சம்பா சிக்கன் பிரியாணி ஒரு தந்தூரி பீஸோட குலோப் ஜாமோட தராங்க. வெறும் 450 ரூபாய்க்கு ஹைதராபாத் சிக்கன் பிரியாணி தந்தூரி பீஸோட குலோப் ஜாமோட தராங்க. இந்த ஆஃபர்ல சிக்கன் பிரியாணி மட்டும் இல்ல, மட்டன் பிரியாணியுமே இருக்கு. ஸ்கிரீன்ல தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி ப்ரீ புக் பண்ணுங்க. இவங்களோட ராயல் பிரியாணி பாக்ஸ்ல உள்ள பிரியாணியை டேஸ்ட் பண்ணலாம்னு எடுத்து வாயில வச்சா என்ன ஒரு சுவை. பாக்ஸ்ல உள்ள பிரியாணியும் தந்தூரியும் சாப்பிட்டு லாஸ்ட் அந்த குலாப் ஜாமுன் சாப்பிட்டா வேற லெவல். இவங்களோட ஹைதராபாத் பிரியாணியும் வேற லெவல் டேஸ்டா இருந்துச்சு. இந்த பிரியாணி ஆஃபர் வாங்குற எல்லாருக்கும் 250 ரூபாய் மதிப்புள்ள கூப்பன் தருவாங்க. கூப்பனை வச்சு அடுத்து நீங்க ரிகாபி ரெஸ்டாரண்ட்ல வந்து டைனிங் பண்ற பில்ல இருந்து 250 ரூபாய் ரிடீம் பண்ணிக்கலாம். இவங்களுடைய ரெஸ்டாரண்ட்டுமே நல்ல ரெட்ரோ ஸ்டைல்ல வேற லெவல் ஆம்பியன்ஸ்ல இருக்கு. இந்த ரெஸ்டாரண்ட் சின்ன சுக்கி குளத்துல மல்லிகை ஸ்வீட் சந்தில லாஸ்ட்ல வந்தீங்கன்னா இருக்கும் ரிகாபி ரெஸ்டாரண்ட். அப்ப நீங்க உங்க பாசக்கார ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிருங்க. இந்த மாதிரி நிறைய அப்டேட்ஸ் மதுரையில வந்துட்டு இருக்கு guys.